வணக்கம். இன்னைக்கு பிஸ்னஸ் அப்பில் எப்படி குயிக் ஆர்டர் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இது என்னென்னா, ஒரு பிஸியான நேரத்தில் நிறைய பில்லு போட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் மவுஸ் யூஸ் பண்ணாமல் கீபோர்டுலேயே பில் பண்ணுறது தான் இந்த குயிக் ஆர்டர். ஸோ ஃபஸ்ட்டு ஆர்டருக்குள்ளே போய்க்குவோம். ஸோ நியூ ஆர்டர் போயாச்சு. இப்போ எடுத்தோடனே இது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆட் ஐட்டமில் தான் வந்து நிற்கும். ஸோ இதுலேருந்து நான் மவுஸ் யூஸ் பண்ணாமே ஆர்டர் நான் போடுறேன். உதாரணத்துக்கு நான் சர்ச் பண்ணோன்னே வருது. இந்த சர்ச்சோ இல்லை பார்கோட் ரீடரோ வச்சு ரீட் பண்ணோன்னா இந்த மாதிரி ஐட்டம் உடனே வந்துடும். டேப் அமிச்சோன்னே அடுத்ததுக்கு வந்துடும். என்டர் கிளிக் பண்ணோன்னே எவ்வளோ குவான்டிட்டின்னு கேட்கும். ஆட்டோமேட்டிக்காக அதுவே அதே இடத்துல நிற்கும், எவ்வளோ குவான்டிட்டின்னு என்டர் பண்ணுற இடத்துல. ஸோ நான் 2ன்னு சொல்லி என்டர் அமைக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காக திருப்பி ஆட் ஐட்டத்துக்கே போயிடும். இப்போ நான் அடுத்த ஐட்டம் போட்டேன்னா என்னால் வெறும் மவுஸ் வச்சு கீபோர்டு வச்சு எல்லா ஐட்டத்தையும் என்னால் ஆட் பண்ண முடியும். இப்போ ஆட் பண்ணிவிட்டு இதை நான் சேவ் பண்ணணும் அப்படின்னா Ctrl+S, நார்மலாக நம்ம எல்லா அப்ளிகேஷன்லையும் பண்ணுற மாதிரி Ctrl+S கொடுத்தோன்னா ஆர்டர் வந்து சேவ் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஆர்டர் நம்பர் வந்துருச்சு, ஆர்டர் சேவ் ஆயிடுச்சு. இப்போ நான் சும்மா ஸ்க்ரால் பண்ணி காட்டுறேன். டிஃபால்ட்டாக பேமெண்ட் வந்து கேஷ்னு செட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது வந்து கம்ப்ளீட் ஆப்ஷன். இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பிரிண்ட் பண்ணி இதுவுமே நீங்கள் மவுஸ் யூஸ் பண்ணி பண்ண தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நான் ஐட்டம் போட்டுகிட்டே இருக்கிறேன், அவ்வளோதான். நான் எல்லா ஐட்டம் போட்டு இந்த பில்லை வந்து நான் பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னா F9 2 தடவை அமுக்கணும். ஸோ இது என்ன ஆகும்னா ஆர்டரும் வந்து சேவ் ஆயிரும், பில்லும் வந்து பிரிண்ட் ஆகி வெளியில் வந்துடும். அவ்வளோதான், இந்த ஆர்டர் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இதோட ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டட் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். பேமெண்ட் மெத்தட் டிஃபால்ட்டாக கேஷ்னே செட் ஆகிடும். ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ ஆர்டர் முடிஞ்சிச்சு. இப்போ புது ஆர்டர் போடணும், Ctrl+Q கொடுத்தீங்கன்னா புது ஆர்டர் வந்துடும். புது ஆர்டர் வந்தோடனே இப்போ ஆட் ஐட்டம் பண்ணால் ஸ்பேஸ் பார் அனுப்பிச்சிங்கன்னா ஆட் ஐட்டம் வந்துடும். ஸோ மவுஸை யூஸ் பண்ணாமே நீங்கள் அடுத்தடுத்த ஐட்டத்தை வந்து ஆட் பண்ணிவிட்டு புது ஆர்டர் போட்டுகிட்டே இருக்கலாம். தேங்க்யூ.